வெல்கம் டு அண்ணா கைவண்ணம். இன்னைக்கு தேங்காய் பால் கல்கண்டு வச்சு ஒரு புட்டிங் கேக் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு, ஒரு கப் பிரெட் தூள், கல்கண்டு ஒரு கப், மில்க் பவுடர் 4 ஸ்பூன், தேங்காய் பால் 2 கப், ஃப்ரூட்டி டூட்டி 4 ஸ்பூன், பிஸ்தா பருப்பு ஒரு 10 பீஸ், ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன். கல்கண்டு கரையிறதுக்கு லேட் ஆகும், அதனால் நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம அதை பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரை பேனில் போட்டு நம்ம அதை முதல்ல காய்ச்சி எடுத்துக்கலாம். கல்கண்டு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கல்கண்டு பாகில் நம்ம தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கிறலாம். தேங்காய் பால் கொஞ்சம் லேசாக சூடானால் போதும். தேங்காய் பால் ஊற்றினோடனே நம்ம பச்சரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிண்டிக்கலாம். இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம மாவு போடையில் கட்டி கட்டி ஆகிரும். அதனால் லேஸ் சூடாக இருக்கும்போதே நம்ம இதை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாவையும் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு கட்டி விழுகாமல் கிண்டிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கிண்டினா தான் நம்மளுக்கு கட்டி விழுகாமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சிம்மில் வச்சே கிண்டிக்கலாம். நம்ம கொஞ்சம் கெட்டியானதும் மில்க் பவுடரை சேர்த்துக்கலாம். மில்க் பவுடரையும் சேர்த்து நம்ம நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தூள் பண்ணி வச்சுருக்க பிரெட்டு தூள் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம நெய் ஊற்றிக்கிட்டா அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம கிண்டி இறக்கி வச்சிடலாம். நல்லா கெட்டியாகிடுச்சு. நம்மளுக்கு சட்டியிலே ஒட்டாத அளவுக்கு நம்மளுக்கு கெட்டியாக கிண்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். நம்ம ஏலக்காய் தூவி நம்ம இறக்கி வச்சிடலாம். நம்ம ஒரு கிண்ணத்தை எடுத்து அந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக நெய் ஊற்றி சுற்றிலும் தடவி வச்சுக்கிறோன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மாவு நல்லா சூடு ஆறிடுச்சு. இந்த கிண்ணத்தில் வச்சு நம்ம லேசாக சமமாக்கிக்கலாம்.
எல்லா பக்கமும் ஒரே அளவாக இருக்க மாதிரி நம்ம சமமாக்கிக்கலாம். அப்படியே வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் ஜில்லுன்னு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்கேன் பிஸ்தா பருப்பை இது மேலே தூவி விட்டுக்கலாம். ஃப்ரூட்டியை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுற்றியெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரூட்டியை நம்ம கேக்கை சுற்றி ஓரம் பூரா நம்ம அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். ஃப்ரூட்டியை சுற்றிலும் மேலேயும் கொஞ்சம் நம்ம இப்போ அடுக்கி வச்சுக்கலாம். இது பார்த்தோன்னே நம்மளுக்கு அழகாக இருக்கும், பிள்ளைங்களுக்கும் பிடிச்ச மாதிரியும் இருக்கும். புட்டிங் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதை ஈஸியாக சீக்கிரமாகவே நம்ம செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை நான் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு வச்சுருக்கேன். இந்த கல்கண்டு புட்டிங் கேக் தேங்காய் பால்லாம் ஊற்றிருக்கனால நம்மளுக்கு நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கேக் ரெடி ஆயிடுச்சு. அப்போ சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது நல்லா சாப்பிட்றதுக்கு ஸ்வீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சமையல் எதுவாக இருந்தாலும் அதில் அன்பும் ஆரோக்கியமும் கலந்திருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.